Hi friends, in this video, Euler's theorem use panni nama oru problem solve panna porom. Euler's theorem prove pandradhukku munnadi oru function homogeneous function ah illaya adha eppadi check pandradhu nu paaka porom. Oru function vandu homogeneous function ah irukkanum appadina andha function la ulla ella term ku degree um same ah irukkanum. For example, f of x, y, z appingra oru function inga kuduthirukanga. Indha function la namakku moonu term irukku. So, in the moonu term ku degree um same ah irundhathu appadina nama adha homogeneous function nu solluvom. Inga namakku first term la ulla degree enna na 3, that is inga rendu different variable irukku. First variable ku power 2, second variable ku power 1, rendu add panna namakku degree 3 varum. Idhe pola second term la namakku moonu variable ku product la irukku. X ku power 1 irukku, y ku power 1, z ku power 1. So degree of the second term is 3. Just in the power ella add panna adhan degree. Adhe pola last term la namakku rendu different variable irukku. First variable ku power 2 irukku, second variable ku degree 1, that is y appadina y power 1. When the rendu degree ya add panna namakku 3 varum. So in the problem la right hand side la ulla the function la ella term ku degree um 3 a irukku, that is same a irukku. So appadina indha function vandu homogeneous function with degree 3. So idha nama vandu oru formula padiyum idha nama check pannikalam. Suppose f of tx comma ty comma tz is equal to t power n into f of x comma y comma z, then the given function is a homogeneous function with the degree n, that is inga t ka power la enna irukudo adhu dhaan andha homogeneous function oda degree a irukum. So in terms of x y z la or function kuduthirukanga appadina adhula x ku badala tx, y ku badala ty, z ku badala tz substitute pannuna indha formula nammalaala rearrange panna mudinjathu appadina andha function ah nama homogeneous function nu solluvom. Next Euler's theorem na enna nu paaka porom. Suppose u is a homogeneous function of degree n with variables x and y, then the Euler's theorem is defined by x into dou u by dou x plus y into dou u by dou y equal to n into u. இதில் nங்கிறது அந்த ஃபங்க்ஷனோட டிகிரி, u அப்படிங்கிறது கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன். ஸோ கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனில் வேரியபிள் x அண்ட் y இருந்தது அப்படின்னா இதுதான் Euler's theorem. சப்போஸ் கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷனில் 3 வேரியபிள்ஸ் இருந்தது அப்படின்னா, தட் இஸ் x, y, z, 3 வேரியபிள்ஸ் இருந்தது அப்படின்னா இந்த Euler's theorem எப்படி ரெடியூஸ் ஆகும்னா, x இன்ட்டு டோ யு பை டோ x ப்ளஸ் y இன்ட்டு டோ யூ பை டோ y ப்ளஸ் z இன்ட்டு டோ யு பை டோ z ஈக்குவல் டு n into u. நம்ம இப்போ இந்த தியரம் யூஸ் பண்ணி ஒரு ப்ராப்ளம் சால்வ் பண்ண போகிறோம். கொஸ்டின் பாருங்க, இஃப் u ஈக்குவல் டு y பை z ப்ளஸ் z பை x, தென் ஃபைண்ட் தி வேல்யூ ஆஃப் x இன்ட்டு டோ யூ பை டோ x ப்ளஸ் y இன்ட்டு டோ யூ பை டோ y ப்ளஸ் z இன்ட்டு டோ யூ பை டோ z. ஸோ இந்த ப்ராப்ளத்தை நம்ம ஆர்டினரி மெத்தட்லேயும் சால்வ் பண்ணிக்கலாம். தட் இஸ் டோ யூ பை டோ x, டோ யூ பை டோ y, டோ யூ பை டோ z. இந்த மூணு வேல்யூவையும் இந்த கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை யூஸ் பண்ணி கண்டுபிடிச்சி இதில் கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சிம்பிளிஃபை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். பட் இங்கே நம்ம வந்துட்டு ரொம்ப ஈஸியாக Euler's theorem யூஸ் பண்ணி எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ Euler's theorem யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷனாக இருக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் ஹோமோஜீனியஸாக இல்லையான்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண போகிறோம். அண்ட் இந்த ஃபங்க்ஷனில் ரைட் சைடில் ரெண்டு டேம் இருக்குது. ஃபஸ்ட்டு டேமில் ஒய் பை இசட் இருக்குது, செகண்ட் டேமில் இசட் பை எக்ஸ் இருக்குது. ஸோ இது ஹோமோஜீனியஸாக இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, ரைட் சைடில் உள்ள எல்லா டேமுக்கு டிகிரியும் சேமாக இருக்குதா இல்லையா அதை பார்த்தா போதும். சேமாக இருந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷன் ஹோமோஜீனியஸ் ஃபங்க்ஷன். இதுக்கு நம்ம ரெண்டு மெத்தடை யூஸ் பண்ணிக்கலாம். தட் இஸ் ஹோமோஜீனியஸ் செக் பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணியும் செக் பண்ணலாம். தட் இஸ் எக்ஸ் ஒய் இசட்டுக்கு பதிலாக டிஎக்ஸ் டிஒய் டிஇசட் சப்ஸ்டியூட் பண்ணியும் செக் பண்ணிக்கலாம். அல்லது ஒவ்வொரு டேமுக்கு டிகிரியும் தனித்தனியாக கண்டுபிடிச்சி கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். இங்கே ஃபஸ்ட்டு டேமில் நமக்கு என்ன இருக்குதுன்னா, ஒய் டிவைடட் பை இசட் இருக்குது. ஸோ நியூமரேட்டரில் ஒய் பவர் 1 இருக்குது, டினாமினேட்டரில் இசட் பவர் 1 இருக்குது. இப்போ இந்த டினாமினேட்டரில் உள்ள இசட் பவர் 1 நியூமரேட்டரில் எடுத்தால் நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஆல்ரெடி ஒய் பவர் 1 இருக்கும், இந்த இசட் பவர் 1 நியூமரேட்டரில் எடுக்கிறப்ப இசட் பவர் மைனஸ் 1 மாறிடும். தட் இஸ் இங்கே பவரில் இருக்கிற அந்த வேல்யூ வந்து ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் ஆகும், மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ நமக்கு ஃபஸ்ட்டு டேம் வந்துட்டு ஒய் பவர் 1 இன்ட்டு இசட் பவர் மைனஸ் 1 கிடைக்கும். அப்போ இதுக்கு டிகிரி என்ன வரணும், டிகிரி கண்டுபிடிக்கிறது ஜஸ்ட்டு ரெண்டு வேரியபிளுக்கு பவரையும் ஆட் பண்ணால் போதும். ஸோ ரெண்டு பவரையும் ஆட் பண்ணால் நமக்கு 0 கிடைக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு டேமுக்கு டிகிரி 0,
இப்போ நம்ம செகண்ட் டேர்முக்கு டிகிரி கண்டுபிடிக்க போகிறோம். இதில் செகண்ட் டேர்மில் கூட டினாமினேட்டரில் ஒரு எக்ஸ் பவர் ஒன் இருக்குது. இப்போ இந்த எக்ஸ் பவர் ஒன்னை நியூமரேட்டரில் எடுத்தால் நமக்கு என்ன ஆகும்னா எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்னாக மாறிடும். ஆல்ரெடி நியூமரேட்டரில் இசட் பவர் ஒன் இருக்குது, அண்ட் இந்த எக்ஸ் பவர் ஒன்னே நியூமரேட்டரில் எடுத்தால் எக்ஸ் பவர் மைனஸ் ஒன்னாக மாறிடும். ஸோ இந்த டேர்முக்கு டிகிரியும் நமக்கு என்ன வரும்னா ஜீரோ வரும். பிகாஸ் ரெண்டு பவரையும் ஆட் பண்ணால் நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். ஸோ இங்கே ரைட் சைடில் உள்ள ரெண்டு டேர்முக்கு டிகிரியும் சேமாக இருக்குது, தட் இஸ் ஜீரோவாக இருக்குது. So, the given function is a homogeneous function with degree 0. That is, நம்ம டிகிரியை நம்ம எப்படி அசியூம் பண்ணுவோம்னா என்னன்னு சொல்லுவோம். ஸோ ஹியர் டிகிரி n value ஈக்குவல் டு 0. இங்கே கொடுத்துருக்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு ஹோமோஜினியஸ் ஃபங்க்ஷன் வித் டிகிரி 0. தட் இஸ் n value 0. ஸோ u அப்படிங்கிற ஃபங்க்ஷன் வந்துட்டு ஹோமோஜினியஸ் ஃபங்க்ஷன் அண்ட் n value 0. அண்ட் ஆல்சோ ரைட் ஹேண்ட் சைட் வேல்யூ இன் டேர்ம்ஸ் ஆஃப் எக்ஸ் ஒய் இசட்டில் இருக்குது. தேர்ஃபோர் இங்கே நமக்கு ஆயிலர்ஸ் தியரம் என்ன வரும்னா எக்ஸ் இன்ட்டு டோ யூ பை டோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு டோ யூ பை டோ ஒய் ப்ளஸ் இசட் இன்ட்டு டோ யூ பை டோ இசட் ஈக்குவல் டு என் இன்ட்டு இங்கே உள்ள ஃபங்க்ஷன். இங்கே ஃபங்க்ஷன் வந்துட்டு யூ. ஸோ என் இன்ட்டு யூ. இப்போ நமக்கு கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸ் இன்ட்டு டோ யூ பை டோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு டோ யூ பை டோ ஒய் ப்ளஸ் இசட் இன்ட்டு டோ யூ பை டோ இசட் இதோட வேல்யூ தான் கேட்டிருக்காங்க. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடுக்கு வேல்யூ, தட் இஸ் இந்த வேல்யூ தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பை ஆயிலர்ஸ் தியரம் திஸ் வேல்யூ இஸ் ஈக்குவல் டு என் இன்ட்டு யூ. பட் இங்கே நமக்கு என்னுக்கு வேல்யூ ஜீரோ. ஸோ இப்போ நம்ம ரைட் சைடில் என்னுக்கு பதிலாக ஜீரோ சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடச்சிரும்னா ஜீரோ இன்ட்டு யூ வேல்யூ. ஸோ ஜீரோ இன்ட்டு எனி வேல்யூ ஜீரோ. ஸோ லெஃப்ட் சைடு வேல்யூ எக்ஸ் இன்ட்டு டோ யூ பை டோ எக்ஸ் ப்ளஸ் ஒய் இன்ட்டு டோ யூ பை டோ ஒய் ப்ளஸ் இசட் இன்ட்டு டோ யூ பை டோ இசட் வேல்யூ இஸ் ஈக்குவல் டு ஜீரோ.